Hi friends, welcome to Lakshmi Max. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா LCM and HCFல பாசிபிள் பேர்ஸ் அப்படிங்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இணையான ஜோடிகளை கண்டறிக, இல்லை இணைகளை கண்டறிக, இணைகளின் எண்ணிக்கையை கண்டறியவும் அப்படின்னு இந்த மாதிரி நீங்கள் எந்த ரயில்வே எக்ஸாம் போனாலும் சரி, ரயில்வேல இருக்கக்கூடிய NTPC, குரூப் டி, ALP, இல்லை RPF CONSTABLE, SI, SSCல இருக்கக்கூடிய எக்ஸாம், எந்த எக்ஸாம் போனாலும் இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஆனாலும் இதில் வந்து சில கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து. ஸோ தெளிவாக இந்த வீடியோவை கவனிங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதே மாதிரி நம்பர் மட்டும் மாற்றியே எக்ஸாமில் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஃபைண்ட் த நம்பர் ஆஃப் பாசிபிள் பேர்ஸ் இஃப் த ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் அண்ட் HCF ஆர் 4500 அண்ட் 15 ரெஸ்பெக்டிவ்லி. ஓகேவா? ஸோ ஒரு ரெண்டு நம்பர் இருக்கு. அந்த ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலன் பார்த்தீங்க அப்படின்னா 4500. அதோட HCF வந்து 15 அப்படின்னா அதில் வந்து எத்தனை நம்பர் ஆஃப் ஜோடிகளை வந்து நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இரு எண்களின் பெருக்கு தொகை மற்றும் மீபோவா முறையே 4500 மற்றும் 15 எனில் சாத்தியமான இணைகளின் எண்ணிக்கையை கண்டறியவும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பர் இருக்கு. அந்த ரெண்டு நம்பரை நீங்க பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 4500 கிடைக்கும். அந்த ரெண்டு நம்பருக்கும் HCF எடுத்தீங்கன்னா, மீபோவா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 15 கிடைக்கும். அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த இணைகளின் எண்ணிக்கையை கண்டறியவும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பரை பெருக்குனா என்ன கிடைக்கும்? 4500 கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க? HCF வந்து எவ்வளவு சொல்லியிருக்காங்க? 15ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு LCM அண்ட் HCF டாபிக்ல சொல்லி கொடுத்துருப்பேன். ஒரு ரெண்டு நம்பரோட LCMையும் HCFையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா அது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? அந்த ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலனுக்கு ஈக்குவலா இருக்கும். ABன்னு ஒரு ரெண்டு நம்பர் இருக்கு. அந்த ரெண்டு நம்பருக்கு நீங்க LCM HCF கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த LCMையும் HCFையும் நான் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா அது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா அந்த ஏயையும் பியையும், அந்த ஃபர்ஸ்ட் நம்பரையும் அந்த ரெண்டாவது நம்பரையும், இப்போ 2,4ன்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 2,4ன்னு ஒரு நம்பர் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் நான் LCM எடுக்கிறேன். இந்த ரெண்டு நம்பருக்கும் LCM எனக்கு என்ன வரும்? LCM என்ன வரும்? LCMக்கான ஷார்ட்கட் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். இதுக்கான LCM என்ன வரும்? 4ன்னு வரும். இதுக்கான HCF என்ன வரும்? 2ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இதுதான் அதோட HCF, இதுதான் அதோட LCM. ஓகேவா? ஸோ அப்போ அந்த ரெண்டு நம்பர் என்னது? ஒரு நம்பர் A வந்து 2, B வந்து 4. ஸோ A இன்ட்டு B என்ன வருது? 2 இன்ட்டு 4. HCF இன்ட்டு LCM வந்து மாத்திட்டேனா? மாற்றி எழுதிட்டேன் பாருங்க. ஸோ இங்கே வந்து HCF 4ங்கிறது உங்களுக்கு LCM. ஓகேவா? ஸோ அப்போ LCM HCF மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 4 இன்ட்டு 2 கிடைக்கும். அதாவது அந்த ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா LCM இன்ட்டு HCFக்கு ஈக்குவலா இருக்கும். அது புரியணுங்கிறதுக்காக தான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நான் சொல்லி கொடுத்தேன். இதோட LCM வந்து 4, இதோட HCF வந்து உங்களுக்கு என்ன வரும்? 2 வரும். ஸோ 4 இன்ட்டு 2 8 தான். அந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணாலும் உங்களுக்கு 8 தான். அப்போ ரெண்டு நம்பரோட LCM இன்ட்டு HCF எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா அந்த ரெண்டு நம்பரோட பெருக்கு தொகைக்கு ஈக்குவலா இருக்கும். இது கிளியரா புரியுதா? ஸோ இப்போ எனக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? HCF வந்து 15ன்னு கொடுத்துருக்காங்க. HCF வந்து 15ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ அந்த ரெண்டு நம்பர் எனக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HCF 15. அந்த HCF தான் அந்த ரெண்டு நம்பரோட காமனான இதாக இருக்கும். ஓகேவா? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்கும்னா 15Xன்னு இருக்கும். ரெண்டாவது நம்பர் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15Yன்னு இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் ஒரு நம்பர் 15Xன்னு இருக்கும். இன்னொரு நம்பர் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும்னா 15Yன்னு இருக்கும். ஓகே? அப்போ இங்கே எனக்கு என்ன சொல்லிட்டாங்க? ஒரு நம்பர், அந்த ஏங்கிற நம்பர், அந்த ஒரு நம்பர் வந்து எனக்கு 15X, இன்னொரு நம்பர் வந்து எனக்கு என்னவா இருக்கும்? 15Y இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு நம்பரையும் நான் மல்டிப்ளை பண்ணேன்னா 15X இன்ட்டு 15Y, ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு என்ன வரும்னு சொல்லிட்டாங்க? 4500 வரும்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் எக்ஸாமில் இதெல்லாம் எழுத வேண்டாம். LCM இன்ட்டு HCF ஈக்குவல் டு A இன்ட்டு B. இது வந்து புரியணுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கான்செப்டை அப்ளை பண்ணியும் நம்ம பாசிபிள் பேர்ஸ் வந்து கண்டுபிடிப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எழுத வேண்டாம். எக்ஸாமில் பார்த்த உடனே அந்த ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலன் 4500, HCF வந்து 15ன்னு கொடுத்துட்டாங்கன்னா ஒரு நம்பர் எனக்கு 15X இருக்கும், இன்னொரு நம்பர் எனக்கு 15Y இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த 15X இன்ட்டு 15Y எனக்கு எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? 4500க்கு ஈக்குவலா இருக்கும். ஸோ இதுல இருந்து X இன்ட்டு Y வந்து எனக்கு என்ன கிடைக்கும்? 4500 டிவைடட் பை 15 இன்ட்டு 15 கிடைக்கும். ஸோ ஒரு 15 15, 3 15 45, ஒரு 15 15, 2 15 30. உங்களுக்கு என்ன கிடைக்கும்? X இன்ட்டு Y வந்து எனக்கு 20ன்னு கிடைக்கும். X இன்ட்டு Y வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 20ன்னு கிடைக்கும். இதில் பேர்ஸ் வந்து எப்படிலாம் உருவாக்கணும்? பேர்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Xஐயும் Yஐயும் பெருக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கணும்? 20 கிடைக்கணும். ஓகேவா? அப்போ எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா உங்களுக்கு 20 வரும்? 1,20 எனக்கு 20 வரும். 1 இன்ட்டு 20 20, 2 இன்ட்டு 10 எனக்கு 20. ஓகேவா? ஸோ 3 இன்ட்டு 3ஆல் இதை டிவைட் பண்ண முடியுமா? முடியாது. 4ஆல் டிவைட் பண்ண முடியுமா? முடியும். 4 இன்ட்டு 5. ஓகேவா?
ஸோ திருப்பி 5ஆல் டிவைட் பண்ணாதீங்க, 5,4ன்னு எழுத வேண்டாம், எப்படினாலும் ஒன்று தான், 4,5 5,4 ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அகைன் நீங்கள் இதை வந்து 20,1 இதை வந்து 5,4 இதை வந்து 10,2ன்னு எழுத வேண்டாம். ஓகேவா? ஸோ எப்படி எழுதினாலுமே இது ஒன்று தான். ஓகேவா? ஸோ அப்போ எனக்கு என்னென்ன பேர்ஸ் வருது? 1,20 2,10 4,5 வருது. ஓகேவா? ஸோ இப்போ இதில் எனக்கு எத்தனை ஜோடிகளை நான் உருவாக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா 1 2 2 ஜோடிகள் மட்டும்தான் என்னால் உருவாக்க முடியும். 1,20 4,5. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அப்போ 2,10 ஏன் வராது அப்படிங்கக்கூடிய கொஸ்டின் உங்ககிட்ட வரும், அப்படிதானே? ஸோ இந்த 2,10 ஏன் வராதுன்னு பாருங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த 1க்கும் 20க்கும் நான் வந்து HCF எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும்? 1க்கும் 20க்கும் எனக்கு HCF எனக்கு என்ன வரும்? 1 தான் வரும். 1க்கும் 20க்கும் எனக்கு HCF என்ன வரும்? 1 தான் வரும். 4க்கும் 5க்கும் HCF எடுங்க, உங்களுக்கு என்ன வருது? ஆன்சர் 1 தானே வருது. HCFனா என்னது? அந்த ரெண்டு நம்பர்லையுமே பொதுவாக ஒரு நம்பர் இருக்கணும். 4க்கும் 5க்கும் HCF எனக்கு 1 தான் வருது. ஓகேவா? இப்போ இந்த 2யும் 10யும் எடுங்க, 2க்கும் 10க்கும் HCF என்னெல்லாம் வரும்? HCF என்ன வரும்? என்ன வரும்? 2க்கும் 10க்கும் HCF வந்து 2 வருது. 2க்கும் 10க்கும் HCF என்ன வருது? 2 வருது. ஸோ 1,2ன்னு 2 இது வருது HCF. ஓகேவா? ஸோ அதனால நாம வந்து இதை என்ன பண்ணிடலாம்? இதை வந்து எலிமினேட் பண்ணிடலாம். அந்த நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஜோடிகள் இருக்கு இல்லையா, அதோட HCF வந்து 1 வரணும். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே 1,20ங்கும் போது இதோட HCF எனக்கு 1 வருது. இங்கே 4,5ங்கும் போது இதோட HCF எனக்கு 1 வருது. அப்போ எனக்கு எத்தனை பாசிபிள் பேர்ஸ் வந்து நான் உருவாக்க முடியும்? 1,20 4,5 1,20 4,5. ஸோ மொத்தம் எத்தனை வருது? 2 ஜோடிகள் என்னால் உருவாக்க முடியும். ஓகேவா? ஸோ 2ங்கிறது ஆப்ஷன் 2. ஓகே, கிளியரா புரியுதா? ஸோ டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ஓகேவா? ஸோ ஒரு நம்பரோட பெருக்கு தொகையும் அதோட HCFும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த HCF இருக்கு இல்லையா, அதுதான் அந்த 2 நம்பருக்கும் காமனான நம்பராக இருக்கும். புரியுதா? இப்போ 2 4 இது ரெண்டுக்கும் நான் வந்து HCF எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும்? 2 தான். அந்த 2ங்கிறது ஃபர்ஸ்ட் நம்பர்லையும் காமனா இருக்கு, ரெண்டாவது நம்பர்லையும் எனக்கு காமனா இருக்கு. இந்த 2க்கும் 4க்கும் HCF எனக்கு என்னன்னா 2 தான் எனக்கு HCF. அந்த 2ங்கிறது அந்த HCF வேல்யூ தான் 2. அந்த HCF 2ங்கிறது இதுக்குள்ளேயும் இருக்கு, இதுக்குள்ளேயும் இருக்கு. அப்போ இந்த HCF வேல்யூங்கிறது எனக்கு என்னது? இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் 15. அந்த 15ங்கக்கூடிய அந்த வேல்யூ இந்த ஃபர்ஸ்ட் நம்பருக்குள்ளேயும் இருந்திருக்கும், இந்த ரெண்டாவது நம்பருக்குள்ளே இருந்திருக்கும். அதனால தான் இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா ஃபர்ஸ்ட் நம்பரை 15x, ரெண்டாவது நம்பரை நான் 15y எடுத்திருந்தேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கேன்சல் பண்ணும்போது அந்த 2 நம்பரும் எனக்கு எப்படி வரணும்? x into y வந்து 20ங்கக்கூடிய இதில் வரணும். அப்போ அதோட பேர்ஸை நான் செக் பண்ணும்போது எனக்கு அதோட இது வரணும், அதோட HCF அந்த பேரோட HCF வந்து 1 வரணும். அப்படி வந்துச்சுன்னா அந்த ஜோடி தான் எனக்கு கரெக்ட். ஸோ மீதி இருக்க ஜோடியை வந்து நான் என்ன பண்ணிடலாம்? எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ அப்போ இதை நான் எலிமினேட் பண்ணிட்டேன்னா மொத்தம் எனக்கு எத்தனை பாசிபிள் ஜோடி வந்து உருவாக்க முடியும்? 2 ஜோடிகளை உருவாக்க முடியும். 1,20 4,5. ஓகேவா? ஸோ 2. இப்போ அந்த நம்பர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா எக்ஸாம்ல அந்த நம்பர்ஸ் வந்து என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஸோ அதுக்கு ஆன்சர் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அந்த நம்பர் என்னது? ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? 15x, ரெண்டாவது நம்பர் என்னது? 15y. சில கொஸ்டின்ல இதோட விட்டுருவாங்க, எத்தனை ஜோடியை உருவாக்க முடியும்னு கேட்டுட்டு அதோட விட்டுருவாங்க. சில கொஸ்டின்ல அந்த நம்பர்ஸ் என்னன்னு கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? 15x, ரெண்டாவது நம்பர் என்னது? 15y. ஓகேவா? ஸோ அப்போ இதை எப்படி மல்டிப்ளை பண்ணலாம்? 15 into 1. இன்னொன்று வந்து என்ன பண்ணலாம்? 15 into 20 எழுதலாம். ஓகேவா? புரியுதா? இது எக்ஸோட வேல்யூ, இது ஒய்யோட வேல்யூ. அப்போ இங்கே என்ன வரும்? 15,300 வருமா? 15,300 வரும். அதே மாதிரி இது பாருங்க 15x 15y இருக்கும் அந்த 2 நம்பர். ஸோ இன்னொரு பாசிபிலிட்டி எனக்கு என்ன வரும்? அந்த நம்பர்ஸ் ஸோ 15 into 4 60, 15 into 5 75. ஸோ அப்போ அதோட இது வந்து எனக்கு என்ன வரும்? 15,300 60 into 60,15 வரும். ஓகேவா? அப்போ அந்த நம்பர்ஸ் என்னெல்லாம் இருந்திருக்கும்? எனக்கு 15,300 இருந்திருக்கும், இல்லைன்னா 60,75 அந்த நம்பர் வந்து இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த பேர் நான் வேண்டான்னு சொன்னேன் பார்த்தீங்களா? 2,10. ஸோ இப்போ இந்த 2,10 நீங்கள் பேராக எடுத்தீங்கன்னா இதுக்கு HCF கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு HCF ராங்காக வரும். அதாவது ஃபர்ஸ்ட் இதில் நமக்கு 2 நம்பர் என்ன கிடைச்சிது? 15,300 கிடைச்சிது. ஸோ இதுக்கான HCF உங்களுக்கு என்ன வரும்? 15. கரெக்டாக வருதா? கொஷின்லேயே HCF 15 தான் சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டுக்கும் HCF எடுத்தாலும் நம்மளுக்கு HCF என்ன வரும்? 15 தான் HCF வரும். வேணா டானா வகுத்தல் போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு HCF என்ன வரும்? 15 தான் வரும். இல்லைனா HCFக்கான ஷார்ட்கட் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன் இல்லையா? ஸோ உங்களுக்கு செலெக்ஷன் பேட்சில் ஸோ அதுபடி நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு இது ரெண்டுக்கும் HCF 15 தான் வரும். சப்போஸ் நீங்கள் இந்த பேரையும் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, 2,10 எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எடுத்து நான் இப்போ சால்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? 15x, செகண்ட் நம்பர் என்னது? 15y. நான் 2,10 வந்து சொல்லியிருக்கேன்.
ஓகேவா? ஸோ இதே எடுத்திருந்தேன்னா எனக்கு என்னென்ன பாசிபிலிட்டி வரும்? 15 × 2 30 வரும் ஃபர்ஸ்ட் நம்பரு. ரெண்டாவது நம்பர் என்ன வரும்? 115 வரும். ஸோ இப்போ இதுக்கு HCF எடுத்தோம்னா 30க்கும் 150க்கும் HCF எடுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 10 எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னா 3,15 வரும். அடுத்து என்ன வரும்? 3 வரும். அப்படிதானே? ஸோ 3 வருமா? ஸோ 3 வந்துச்சு அப்படின்னா 1 3 3 5 3 15. இதுக்கான HCF என்ன வருது? 10 3 30 13 வருது HCF. நமக்கு கொஸ்டின்ல டைரக்டா சொல்லிட்டான். என்ன சொன்னா? HCF வந்து எனக்கு 15ன்னு தான் சொல்லிட்டான். அப்போ நீங்க இந்த பேரை எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு HCF வந்து மாறும். HCF வந்து எவ்வளவு வரும்னா 30 வரும். எதனாலன்னு பாத்தீங்கன்னா அந்த பேரை பாத்தீங்கன்னா 2,10 இருக்கு. இதுக்குள்ளேயே நீங்க HCF எடுத்தீங்கன்னா ஒரு 2 HCF வந்துடும். 2,10ன்னா HCF என்ன வரும்? 2 வந்து HCF வரும். இது ஒரு HCF. ஆல்ரெடி இதுக்கு ஒரு HCF 15 இருக்கு. ஸோ 2 × 15 30 ஆகிரும். நமக்கு இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்குமே HCF வந்து 15 தான். ஓகேவா? ஸோ அதனால தான் ஸ்டூடெண்ட் இதை ஏன் விடுறோன்னு இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ இதை வந்து எடுத்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கு ஞாபகம் வைக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஜோடிகளோட HCF பார்க்கும்போது அந்த HCF வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 தான் இருக்கணும். அந்த 2 ஜோடிக்கும் HCF 1,20க்கு HCF 1, 4,5க்கு HCF 1 அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கொஸ்டினுக்கு அவங்க கொஸ்டினில் கொடுத்த HCF 15 அவங்க சொன்ன அந்த HCF வேல்யூ வந்து கரெக்டாக வரும். இல்லை வேற ஏதோ ஒரு நம்பர் 2 இருக்கு, 2,10 தான் இப்போ வந்திருக்கு, இதை எடுத்திருந்தோம் அப்படின்னா இதுக்கு ஒரு HCF தனியா 2 வரும். ஆல்ரெடி கொஸ்டின்ல வேற 15 ஒரு HCF இருக்கும். ஸோ அப்போ டோட்டலா நமக்கு இங்க கடைசி ஆன்சர் என்ன வருது? 13 வருது. ஸோ அதனால தான் நாம் இதை எலிமினேட் பண்ணிட்டு எந்த 2 ஜோடியோட HCF 1 வருதோ அதை நாம் எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? ஸோ எதனால இதை ஸ்கிப் பண்ணுறோங்கிறது புரியுதா? ஸோ அப்போ இதில் எத்தனை பாசிபிள் பேர்ஸ் வந்து உருவாக்க முடியும்? எத்தனை இணையான ஜோடிகளை உருவாக்க முடியும்னா 2 ஜோடிகளை உருவாக்க முடியும். ஒன்று வந்து 1,20, இன்னொன்று வந்து 4,5. சப்போஸ் அந்த நம்பர்ஸ் என்னென்ன இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் 15ஆகவும் ரெண்டாவது நம்பர் 300ஆகவும் இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் 60ஆகவும் ரெண்டாவது நம்பர் 75ஆகவும் இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ கிளியரா புரிஞ்சிருச்சா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கும்போது இன்னும் தெளிவா புரியும். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின்ல பாருங்க, the HCF of 2 numbers is 4 and their LCM is 400. How many pairs of values can the numbers assume? இரண்டு எண்களின் HCF 4 மற்றும் அவற்றின் LCM 400. எண்களை எத்தனை ஜோடி மதிப்புகளை எடுத்துக்கொள்ளலாம்? ஓகேவா? ஸோ 2 நம்பர் இருக்கு. அந்த 2 நம்பரோட HCF என்னது? 4. அதோட LCM என்னது? 400. ஓகேவா? ஸோ உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதுல என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை பேர்ஸ் வந்து உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. எத்தனை ஜோடிகளை உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்செப்ட் என்ன தெரியும்? LCM-ஐயும் HCF-ஐயும் நான் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா ஒரு 2 நம்பர் இருக்கு. அந்த 2 நம்பர் x, y இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 2 நம்பரோட பெருக்கற்பலன் LCM × HCF-க்கு ஈக்குவலா இருக்கும். ஒரு நம்பரோட மீ போவா மீ சீமா ரெண்டையும் நான் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா அது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா அந்த 2 நம்பரோட பெருக்கற்பலனுக்கு ஈக்குவலா இருக்கும். அந்த நம்பரை x, y எடுத்துக்கலாம், a, b நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ அந்த நம்பரோட HCF எத்தனை? 4ன்னு சொல்லிட்டாங்க. அதோட LCM எத்தனை? 400ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ LCM-ஐயும் HCF-ஐயும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? அந்த நம்பர்ஸ் கிடைக்குமா? ஸோ அப்போ LCM எவ்வளவு? 400, HCF எவ்வளவு? 4. ஸோ 400 × 4 அந்த நம்பர்ஸ் என்னவா இருக்கும்? ஒரு 2 நம்பரோட HCF 4ன்னு இருக்குன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்னேன் 2,8ன்னா இதோட HCF எத்தனை? எனக்கு 2 தான் இதோட HCF. ஓகேவா? அந்த 2 இந்த நம்பருக்குள்ளேயும் இருக்கு, இந்த ரெண்டாவது நம்பருக்குள்ளேயும் இருக்கும். அப்போ இந்த HCF 4ங்கிறது ஃபர்ஸ்ட் நம்பருக்குள்ளேயும் இருக்கும், ரெண்டாவது நம்பருக்குள்ளேயும் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நான் எழுதியிருக்கிறது புரியுதா? 4x × 4y-ன்னு. ஸோ ஒரு 2 நம்பரோட HCF கொடுத்துட்டாங்கன்னா அந்த HCFங்கிறது ஃபர்ஸ்ட் நம்பருக்குள்ளேயும் இருக்கும், ரெண்டாவது நம்பருக்குள்ளேயும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 2,8ன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட HCF வந்து உங்களுக்கு எத்தனைன்னா 2 இருக்கும். அப்போ இந்த 2ங்கிறது ஃபர்ஸ்ட் நம்பருக்குள்ளேயும் இருக்கு, ரெண்டாவது நம்பருக்குள்ளேயும் இருக்கா? ஸோ அதனால தான் இதை 4x × 4y நான் எழுதியிருக்கேன். கிளியரா புரியுதா? ஸோ அப்போ இதை கேன்சல் பண்ணீங்கன்னா x × y. ஸோ இந்த லெட்டர்ஸை நான் இடது பக்கம் எழுதிக்கிறேன், நம்பர்ஸை வலது பக்கம் எழுதிக்கிறேன். 400 × 4 டிவைடட் பை இங்க 2 நாள் இருக்கா? ஸோ 4 × 4 எப்படி எழுதியிருக்கேன்னு புரியுதா? ஸோ x, y மட்டும் இங்கே வச்சுட்டு மீதி இருக்க நம்பர்ஸ் எல்லாத்தையும் கீழே கொண்டு போயிட்டேன். இங்கே பெருக்கல்ல இருக்கிறதுனால கீழே போகும்போது வகுத்தலா போகுது. ஸோ கேன்சல் பண்ணால் உங்களுக்கு என்ன வரும்? 100 கிடைக்குமா? அப்போ x × y வந்து உங்களுக்கு என்னது?
100ன்னு வரணும். அப்போ இதில் எத்தனை பாசிபிள் ஜோடிஸ், எத்தனை பாசிபிள் ஜோடிகளை பேர்ஸை வந்து உருவாக்க முடியும், எத்தனை பாசிபிள் ஜோடிகளை உருவாக்க முடியும்னு பாருங்க. ஓகேவா? ஸோ எக்ஸ் கமா ஒய் வந்து 100னா எனக்கு என்னென்ன பாசிபிலிட்டி வரும்? 1,100 எழுதலாம். ஓகேவா? ஸோ 2,50 எழுதணுமா எழுதக்கூடாதா? 2,50 எழுதணுமா எழுதக்கூடாதா? எழுதக்கூடாது. நான் என்ன சொல்லியிருக்கேன்? அந்த ரெண்டு பேருக்கும், அந்த ரெண்டு நம்பருக்கும் HCF வந்து என்ன இருக்கணும்? 1 வரணும். இப்போ 2க்கும் 50க்கும் HCF என்ன வரும்? 2 வரும். 1 வராது, 2 தான் வரும். இப்போ 1க்கும் 100க்கும் HCF என்ன வரும்? 1 வரும். அடுத்து 3 எடுத்து பாருங்க. 3 எடுத்தா ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லை. 4 எடுத்தீங்கன்னா என்ன வரும்? 4,25ன்னு எழுதலாம். ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் டவுட் வரும், 2,50 ஏன் எழுதலை அங்கக்கூடிய டவுட் வரும். நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் உருவாக்கக்கூடிய இந்த ஜோடி இருக்கு இல்லையா, இது ரெண்டுக்கும் நான் HCF பார்த்தேன்னா எனக்கு 1 தான் வரணும். ஓகேவா? அது 1 வந்தாதான் அவன் கொஷினில் சொன்ன HCF 4 வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும். சப்போஸ் இந்த இடத்துல எனக்கு HCF என்ன வரும்? 2க்கும் 50க்கும் இந்த பேர் கரெக்ட் தான். 2ஐயும் 50ஐயும் மல்டிப்ளை பண்ணா 100 வரும். 2க்கும் HCF எனக்கு 2 வரும். அவன் கொஸ்டின்ல 4ன்னு சொல்லியிருக்கான். அப்போ 2 × 4 இதோட HCF 8ன்னு வந்துடும். ஸோ தப்பா வந்துடும். HCF 4 தான் வரணும். அதனால தான் இந்த ஜோடிகளோட HCF வந்து நமக்கு என்ன இருக்கணும்? 1 இருக்கணும்னு நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ அப்போ 4,25 போட்டாச்சு. அடுத்து வேற என்ன போடலாம்? 5 எடுத்துக்கலாமா? ஸோ 5 எடுத்தோம்னா 5,20 சாரி அதான் எடுத்து 5,20 இதுக்கும் HCF எனக்கு என்ன இருக்கு? 1 வராது. HCF வந்து எனக்கு என்ன வரும்? 5ன்னு வந்துடும். ஸோ அப்போ இதையும் நான் எடுக்க முடியாது. அடுத்து 6, 7, 8, 9, 10 10 எடுத்தாலும் 10,10 தான் வரும். ஸோ அப்போ எனக்கு ரெண்டு பாசிபிலிட்டி தான் இருக்குது. ஒன்று வந்து என்னது? அதோட ஜோடிகள் என்ன இருக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஜோடி 1,100ன்னு இருக்கலாம். ரெண்டாவது ஜோடி வந்து என்ன இருக்கலாம்? 4,25ன்னு இருக்கலாம். அப்போ மொத்தமே இதில் எத்தனை ஜோடிகளை நான் உருவாக்க முடியும்? 2 ஜோடிகள் தான் உருவாக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த நம்பர் என்னென்னவா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது? அந்த நம்பர் என்னவா இருந்திருக்கலாம்? ஒரு நம்பர் நான் என்ன எடுத்துக்கிட்டேன்? 4xன்னு எடுத்துக்கிட்டேன். இன்னொரு நம்பர் 4yன்னு எடுத்துக்கிட்டேன். அப்போ அது என்ன நம்பராக இருந்துக்கலாம்? ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 4 × x. ஸோ 4,400ன்னு இருந்திருக்கும். ரெண்டாவது நம்பர் உங்களுக்கு என்ன இருந்திருக்கும்? 4 × 4 ஸோ 16,100ன்னு இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ அந்த ரெண்டு நம்பர், ஃபர்ஸ்ட் நம்பர் 4ன்னு இருந்திருக்கும், இல்லைனா ரெண்டாவது நம்பர் 400ன்னு இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஜோடி எப்படி இருந்திருக்கும்? 16,100ன்னு அந்த நம்பர் இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ கிளியராக புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? எக்ஸாமில் எத்தனை ஜோடிகளை உருவாக்கலாம்? ஆப்ஷனில் வந்து 1, 2, 3, 4ன்னு இருக்கும். ஸோ அப்போ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் 2 ஜோடிகளை உருவாக்கலாம். ஸோ 2ங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். இதுக்கும் ஒரு படி மேலே போய் என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை ஜோடிகளை உருவாக்கலாம்னு கேட்க மாட்டாங்க, என்னென்ன நம்பர்ஸாக இருந்திருக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இருந்திருக்கலாம்? 4,400. அந்த ரெண்டு நம்பர் எப்படி இருந்திருக்கலாம்? 4,400ன்னு இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா 16,100ன்னு இருந்திருக்கலாம். ஓகேவா? ஸோ இது ரெண்டுக்கும் நம்ம வந்து என்ன எடுக்கிறோம்? HCF எடுத்தோம்னா கண்டிப்பாக 4 தான் வரும். ஓகே, கிளியரா புரிஞ்சிருச்சா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஸோ அடுத்த கொஸ்டின்ல பாருங்க. இந்த கொஸ்டின்ல பாருங்க, the HCF and LCM of two numbers are 12 and 924 respectively, then the number of such pairs is ன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இரண்டு எண்களின் HCF மற்றும் LCM முறையே 12 மற்றும் 924 ஆகும். அத்தகைய ஜோடிகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ HCF-உம் LCM-உம் கொடுத்துருக்காங்க. HCF வந்து 12, LCM வந்து 924. ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு ரெண்டு நம்பரோட LCM-ஐயும் HCF-ஐயும் நான் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா எனக்கு அந்த ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலனுக்கு அது என்னவா இருக்கும்? ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? ஸோ அதோட HCF என்னது? 12. அப்போ ஒரு நம்பர் எனக்கு என்ன இருக்கும்? 12x இருக்கும். இன்னொரு நம்பர் எனக்கு என்ன இருக்கும்? 12y. நீங்க xy தான் எடுக்கணும், இல்லை abன்னு கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ LCM-ஐயும் HCF-ஐயும் மல்டிப்ளை பண்ணணும். LCM எவ்வளவு? 924. HCF எவ்வளவு? 12. மல்டிப்ளை பண்ணா அது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? இது ஃபர்ஸ்ட் நம்பர், இது செகண்ட் நம்பர். ஓகேவா? 12x × 12y ஈக்குவலா இருக்கும். எதுக்காக இதை 12x 12y-ன்னு எழுதுறோங்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லி கொடுத்துட்டேன். 2க்கும் 8க்கும் HCF வந்து 2 வரும். அந்த 2ங்கிறது இந்த 2க்குள்ளேயும் இருக்கும், இந்த 8க்குள்ளேயும் இருக்கும். அதே மாதிரி HCF 12ங்கிறது இந்த x-க்குள்ளேயும் இருக்கும், அதாவது அந்த ஃபர்ஸ்ட் நம்பருக்குள்ளேயும் இருக்கும், அந்த ஏக்குள்ளேயும் இருக்கும், அந்த பிக்குள்ளேயும் இருக்கும், செகண்ட் நம்பருக்குள்ளேயும் இருக்கும். அதனால தான் நான் 12x 12y-ன்னு எழுதியிருக்கேன். ஓகே, கிளியரா? இப்போ எப்படி எழுதலாம்? நம்ம எக்ஸும் ஒய்யும் தான் வேணும். ஸோ x × y = 924 × 12 / 12 × 12ன்னு இருக்கும். 12 12 கேன்சல் ஆகிடும். 1 12 12, 7 12 84. ஸோ திருப்பி 7 12 84, 77ன்னு கிடைக்கும். அப்போ அந்த ரெண்டு நம்பர் என்ன இருக்கு? ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் 77 வரணும்.
ஓகேவா? அப்போ என்னென்ன பாசிபிலிட்டிலாம் இருக்கும்? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்துக்கலாம், 1,77 எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன பாசிபிலிட்டி, 2, 3, 4, 5, 6லாம் வராது. ஸோ அடுத்து 7 தான் வரும். ஓகேவா? ஸோ இதை பார்த்தாலே தெரியுது இது ஒரு ஒற்றைப்படை எண். எப்படி இது வந்து 2, சம்திங்னு நம்ம எழுத முடியும்? 3 ஆலையும் இது எப்படியும் டிவைட் ஆக போகிறது இல்லை, 4 ஆலையும் டிவைட் ஆகாது. 4 ஒரு ஈவன் நம்பர், இது ஒரு ஆட் நம்பர். 5 வச்சும் டிவைட் ஆகாது. 5 வச்சு அந்த நம்பர் டிவைட் ஆகணும் அப்படின்னா அதோட யூனிட் டிஜிட் வந்து கண்டிப்பாக 5ஆல் முடிஞ்சிருக்கணும். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? இதை 1,77ன்னு எழுதியிருக்கேன். அடுத்து 7,11ன்னு ஏன் எழுதியிருக்கேன் அப்படின்னா, இந்த 77 7ஆல் டிவைட் பண்ணா எனக்கு 11 கிடைக்கும். அப்போ 7ஐயும் 11ஐயும் பெருக்குனா எனக்கு 77 வந்துடும். அந்த 2, 3, 4, 5 எல்லாம் நான் யூனிட் டிஜிட் வச்சு எலிமினேட் பண்ணிடலாம். 5ஆல் டிவைட் ஆகணும்னா கண்டிப்பா யூனிட் டிஜிட் வந்து 5ல் முடிஞ்சிருக்கணும். 4, 2லாம் இருக்கணும்னா கண்டிப்பா இங்க ஈவன் நம்பர் இருந்திருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து 6ஆலையும் டிவைட் ஆக முடியாது. அதுக்கப்புறம் ஃபைனலா 7 மட்டும் தான் இருக்கு. ஓகேவா? ஸோ நான் இதை இப்படி எழுதணும்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு வாட்டி 77,1 11,7ன்னு போட்டு 4 ஜோடி இருக்குன்னு எழுதிடக்கூடாது. அந்த 1,77 77,1 ரெண்டுமே 1 தான். ஓகேவா? அப்போ இதுல எத்தனை ஜோடிகளை நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 ஜோடிகளை உருவாக்க முடியும். 1,77 7,11. ஓகேவா? ஸோ 2ங்கிறது ஆப்ஷன் பி. ஓகே, அப்போ அந்த நம்பர் என்னென்னவா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு? அந்த நம்பர் என்னெல்லாம் இருந்திருக்கலாம்? 12x, 12y தான் அந்த நம்பர். அப்போ 12 × 1 12 × 77 அந்த நம்பர் இருந்திருக்கலாம். இல்லைன்னா அந்த நம்பர் எப்படி இருந்திருக்கும்? 12 × 7 12 × 11. இதுதான் அந்த நம்பரோட பாசிபிள் பேர்ஸ். ஓகேவா? ஸோ அந்த நம்பர்ஸ் வந்து இப்படி தான் இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் நம்பர் 12ன்னும் ரெண்டாவது நம்பர் எப்படி இருந்திருக்கும்? 77 × 12 7 2 14 14 14 7 21 22 ஸோ 924 12, 924 இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா 84, 132 இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ ஒன்று ஃபர்ஸ்ட் நம்பர் 12, ரெண்டாவது நம்பர் 924 இருந்திருக்கும். இல்லைன்னா ரெண்டாவது நம்பர் உங்களுக்கு 84, சாரி ரெண்டாவது செட்டில் ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 84, ரெண்டாவது நம்பர் வந்து 132 இருந்திருக்கும். எப்படி பார்த்தாலுமே இதில் வந்து 2 பேர் தான் நம்மளால உருவாக்க முடியும். ஓகே, கிளியரா? புரியுதா? ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டின்ல என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் மட்டும் நான் சேவ் பண்ணாமல் விட்டுருக்கேன். ஸோ சம் ஆஃப் 2 numbers is 120 and their HCF is 12. How many such pair of numbers can be there? ஸோ எழுதியிருக்கிறது புரியுதா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. சம் ஆஃப் 2 numbers is 120. 2 நம்பர் இருக்கு. அந்த 2 நம்பரோட சம் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120. நம்ம மேலே பார்த்த கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் டிஃபரன்ஸ் புரியுதா? இது வரைக்கும் நம்ம பார்த்த நம்பர்ல என்ன பார்த்தோம்? அந்த 2 நம்பரோட பெருக்கல் பலன் பார்த்தோம். அப்படிதானே? 2 நம்பரோட பெருக்கல் பலன் வச்சு பார்த்தோம். இப்போ நாம பார்க்கறது வந்து சம் வச்சு பார்க்குறோம். ஓகேவா? ஸோ ஹேண்ட் ரைட்டிங் புரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த 2 நம்பரோட சம்ம வச்சு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த 2 நம்பரை நீங்க கூட்டினீங்க அப்படின்னா 120 கிடைக்கும். அதோட HCF வந்து 12ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எத்தனை ஜோடிகளை நம்மளால உருவாக்க முடியும்? How many such pairs of numbers can be thereன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ 2 எண்களின் கூட்டுத்தொகை 120 மற்றும் அவற்றின் HCF 12 எனில் எத்தனை ஜோடிகள் அல்லது இணைகள் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த நம்பரோட HCF 12 அப்படின்னா அந்த நம்பர் எப்படிலாம் இருக்கலாம்? 12x, 12y இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 12x இருக்கலாம். ரெண்டாவது நம்பர் வந்து 12y இருக்கலாம். ஓகேவா? ஸோ அது எப்படி எதுக்காக அந்த 12x 12y போடுறோங்கிறத நான் சொல்லிட்டேன். ஏன்னா அந்த 12ங்க கூடியது வந்து ஃபர்ஸ்ட் நம்பருக்குள்ளேயும் இருக்கும், அந்த 12ங்கிறது ரெண்டாவது நம்பருக்குள்ள இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் நம்பர், இதுதான் ரெண்டாவது நம்பர். ஓகேவா? ஸோ அதோட சம் என்ன சொல்லியிருக்காங்க? 120ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் நம்பர், இது செகண்ட் நம்பர். அப்போ நாம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் நாம கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 120 கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்பருங்கிறது 12x, ரெண்டாவது நம்பருங்கிறது 12y, ரெண்டையும் கூட்டினா 120 கிடைச்சிருது. ஓகேவா? ஸோ இங்க என்ன இருக்கு? எக்ஸ் ஒய்ன்னு இருக்கு. ஓகேவா? ஸோ இங்கே என்ன இருக்கு? 12 12 இருக்கு. இங்கேயும் 12 இருக்கு, இங்கேயும் 12 இருக்கு. 12 பொதுவாக எடுத்துடலாமா? ஸோ 12 × x + y = 120ன்னு கிடைக்கும். ஸோ இதுல இருந்து x + y = 120/12ன்னு கிடைக்கும். ஸோ அதுல இருந்து என்ன பண்ணலாம்? 10ன்னு போட்டுடலாம். அப்போ x-ஐயும் y-ஐயும் கூட்டினா 10 வர மாதிரி நம்ம ஜோடிகள் எடுக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின்லாம் நமக்கு என்ன கிடைச்சது? x × y = 10 20 கிராஸ்ல கிடைச்சது. 2 நம்பரையும் பெருக்குனா ஒரு நம்பர் வர மாதிரி நம்ம என்ன பண்ணோம்? பாசிபிள் பேர்ஸ் வந்து எடுத்தோம். அது வந்து நமக்கு என்ன இருக்கணும்? அது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய HCF வந்து 1 வர மாதிரி எடுத்தோம். இங்கேயும் அதே கதை தான். ஆனா இங்க என்ன இருக்கு? பிளஸ் இருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ அதனால தான் இந்த கொஸ்டினை நான் தனியா டீச் பண்றேன் உங்களுக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது பெருக்கற் பலன் வச்சு பார்த்தோம். ரெண்டுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். அங்க பெருக்கற் பலன்கள் எடுத்தோம், இங்க பிளஸ்ல எடுக்க போறோம். அவ்வளவுதான். அப்ப என்னென்ன பாசிபிலிட்டி எல்லாம் இருக்கும்? எந்த 2 நம்பரை கூட்டினா உங்களுக்கு 10 வரும்? 1,9 எடுக்கலாம், 2,8 வரும்,
2,8 எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? ஸோ ஃபஸ்ட்டு நான் பாசிபிள் பேர்ஸ் என்னெல்லாம் வருங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் எதெல்லாம் எலிமினேட் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன எழுதலாம்? 3,7 எழுதலாம், 4,6 எழுதலாம், 5,5 எழுதலாம். அதுக்கப்புறம் என்ன எழுதலாம்? 6,4. ஸோ இதை எழுத வேண்டாம், ஏன்னா அதான் திருப்பி ரிப்பீட் ஆகும். 6,4 இங்கே வரும், திருப்பி 7,3, திருப்பி 8,2, திருப்பி 9,1 வரும். ஓகேவா? ஸோ இதில் நாம் பாசிபிள் பேர்ஸை சூஸ் பண்ணணும். என்னென்ன பேர்ஸ்லாம் வரும், எந்த 2 நம்பரை கூட்டினா 10 வருங்கிறத நான் எழுதிட்டேன். ஆனால் நமக்கு என்ன வரணும்? அதோட அந்த ஜோடிகளோட HCF வந்து எனக்கு 1ன்னு வரணும். ஓகேவா? அப்போ 1,9ஓட HCF எனக்கு என்ன வரும்? 1 தான் வரும். அப்போ இது வரும். 2க்கும் 8க்கும் HCF 1 வருமா, வேற எதுவும் வருமா? 2க்கும் 8க்கும் HCF என்ன வரும்? 2 வரும். ஸோ HCF எனக்கு 1 தான் வரணும். ஓகேவா? இதை தான் நான் கொஸ்டினோட ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். வர பார்க்கக்கூடிய அந்த பேர்ல HCF வந்து நமக்கு என்ன வரணும்? 1 தான் வரணும். அப்போ இது எனக்கு வராது. ஓகேவா? அடுத்து என்ன இருக்கு? 3,7 இருக்கு. இதுக்கு HCF என்ன வரும்? 1 தான் வரும். 3க்கும் 7க்கும் ஒரு பொதுவான நம்பர் எது வரும்? 1 தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ எனக்கு இது வரும். 4க்கும் 6க்கும் HCF எடுங்க, உங்களுக்கு என்ன வரும்? HCF 2 வந்துடும். 4,6க்கு HCF என்ன வரும்? 2 வரும். 2, 3 இருக்கும். ஸோ HCF என்ன வந்துடும்? 2 வந்துடும். ஆனால் HCF எனக்கு 1 தான் வரும். 5,5க்கு HCF என்ன வரும்? 5 வரும். ஸோ அப்போ இதையும் நான் எலிமினேட் பண்ணிடலாம். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? 1,9, 3,7. அப்போ எத்தனை பாசிபிள் பேர்ஸ் வந்து எனக்கு இருக்கும்? 2 பாசிபிள் பேர்ஸ் இருக்கும். 1,9, இன்னொன்று வந்து என்னது? 3,7 இருக்கும். ஓகே, கிளியரா புரியுதா? ஸோ அப்போ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஜோடிகள் இருக்கும்? 2 ஜோடிகள் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதே கொஷின், இதே டைப்பில் இன்னொரு கொஷின் பார்த்துடலாம். ஸோ சம் ஆஃப் 2 நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள், 84 இருக்குது. ஓகேவா? ஸோ சம் ஆஃப் 2 நம்பர்ஸ் வந்து 84 சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி கொஷின் நான் நம்பரை மட்டும் மாற்றி சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின் போயிட்டோம். இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கொஷின் நான் இதுலேயே நம்பரை மாற்றிக்கிறேன். ஓகேவா? ஸோ 2 நம்பரோட சம் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 84 இருக்குது. ஓகே, அதோட HCF என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12னே வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதோட HCF வந்து 12. sum of 2 numbers வந்து 84, அதோட HCF வந்து நமக்கு வந்து 12 இருக்கு. எத்தனை பேர்ஸ் வந்து உருவாக்க முடியும்? ஓகேவா? ஸோ 2 நம்பரோட கூட்டுத்தொகை 84, அதோட HCF 12னா எத்தனை ஜோடிகள் இருக்கலாம்? ஓகே, ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணலாம்? ஸோ இங்கே பாருங்கள், sum of 2 numbers is 84 and their HCF is 12. How many such pair of numbers can be there? ஓகேவா? ஸோ 2 எண்களின் கூட்டுத்தொகை 84 மற்றும் அவற்றின் HCF 12 எனில் எத்தனை ஜோடிகள் அல்லது இணைகள் இருக்கலாம்னு கேட்டிருக்காங்க. 2 நம்பரோட கூட்டுத்தொகை என்னது? 84. ஓகேவா? ஸோ 2 நம்பரை கூட்டினா 84. அதோட HCF வந்து 12ன்னு சொல்லிட்டாங்க. அதோட மீபோவா வந்து 12ன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அதோட மீபோவா 12னா அந்த 2 நம்பர் என்னது? 12x 12yன்னு இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் நம்பர், இதுதான் செகண்ட் நம்பராக இருக்கும். இது ரெண்டையும் கூட்டினா எனக்கு என்ன வரும்? 12x + 12y equal to 84 கிடைக்கும். அப்ப இதுல இருந்து நம்ம எதை காமன் எடுக்கலாம்? 12 காமன் எடுக்கலாம். 12 காமன் எடுத்தா x + y equal to 84 வரும். சோ இதுல இருந்து x + y equal to 84/12 கிடைக்கும். சோ உங்களுக்கு என்ன வரும்? 7 கிடைக்கும். அப்ப x + y யோட வேல்யூ வந்து என்னது? 7. x + y யோட வேல்யூ வந்து 7. அப்ப அந்த ரெண்டு நம்பரை கூட்டினா எனக்கு 7 வரணும். அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிலாம் இருக்கு? 1,6 இருக்கு. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணலாம்? 2,5 இருக்கு. அதுக்கப்புறம் 3,4 இருக்கு. வேற என்ன இருக்கு? 5,2. திருப்பி அதே தான் ரிப்பீட் ஆகும். 3,4 போட்டாச்சு, அடுத்து 5,2 தான் வரும். அந்த 5,2 நம்ம 2,5ன்னு எழுதியாச்சு. அப்ப எத்தனை ஜோடிகள் வந்து நமக்கு இருக்கு? 1,6, 2,5, 3,4. ஸோ எல்லாத்துலயுமே செக் பண்ணுங்க, உங்களுக்கு HCF என்ன வருது? 1 தான் வரும். இதுல செக் பண்ணாலும் 1க்கும் 6க்கும் HCF 1 தான், 2க்கும் 5க்கும் HCF எனக்கு என்னது? 1 தான், 3க்கும் 4க்கும் HCF எனக்கு என்னது? 1 தான். ஓகேவா? அப்ப எதையுமே நான் எலிமினேட் பண்ண வேண்டாம். அப்ப இதுல எத்தனை பாசிபிள் பேர்ஸை வந்து நான் உருவாக்கலாம், எத்தனை இணையான ஜோடிகளை என்னால உருவாக்க முடியும்? 3 ஜோடிகளை உருவாக்க முடியும். அப்ப இந்த क्वेश्चनக்கான ஆன்சர் என்ன? 3. ஓகே, கிளியரா புரியுதா? புரிஞ்சிருச்சா? ஸோ இது வந்து ஹோம்ஒர்க் கொஷின். இந்த கொஷினை ட்ரை பண்ணிட்டு ஆன்சர் என்ன வருங்கிறத நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? சம் ஆஃப் 2 நம்பர்ஸ் இஸ் 96 அண்ட் தேர் HCF இஸ் 12. ஹவு மெனி சச் பேர் ஆஃப் நம்பர்ஸ் கேன் பி தேர்? ஓகேவா? ஸோ 2 எண்களின் கூட்டுத்தொகை 96, அவற்றின் HCF அதாவது அவற்றின் மீபோவா வந்து 12 எனில் எத்தனை ஜோடிகள் அல்லது இணைகள் இருக்கலாம்? ஓகேவா? ஸோ நான் சொல்லிக் கொடுத்த அதே டைப் தான், நம்பர் மட்டும் தான் மாற்றிருக்கேன். ஓகே, ஒரு 2 நம்பரோட கூட்டுத்தொகை 96, அதோட HCF 12னா எத்தனை இணையான ஜோடிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து சொல்லுங்க. கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணல அப்படின்னா பிளே ஸ்டோர்ல போய் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆப்ல ரயில்வே அண்ட் SSCக்கான செலக்ஷன் பேட்ச் கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ வரக்கூடிய பிப்ரவரியில இருந்து பாத்தீங்க அப்படின்னா ரயில்வேல இருந்து நோட்டிபிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ பிப்ரவரியில உங்களுக்கு வந்து RPF CONSTABLE அண்ட் SIக்கான நோட்டிபிகேஷன் வந்து வரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் 1 by 1 பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டி NTPC
எஸ்எஸ்சிக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா 2024 ஃபுல்லாகவே நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் தான் இருக்க போகுது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய டைமை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. ஓகே, ஸோ நீங்கள் இன்னும் நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணலைன்னா நம்ம ஆப்போட லிங்கை வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் நம்மளோட ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு இல்லை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட மொபைல் நம்பர் மட்டும் நீங்கள் என்ட்ரு பண்ணால் போதும். நீங்கள் ஈஸியாக நம்ம ஆப்பில் வந்து லாகின் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ லாகின் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ரயில்வே பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா நம்ம ஆப்பில் இருக்கக்கூடிய ரயில்வே பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு NTPC குரூப் டி ALP எல்லாமே கவர் ஆகும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா RPF கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஐக்கான செலெக்ஷன் பேட்சும் நம்ம ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா கொஷின்ஸுமே உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். ஓகேவா? ஸோ டீச்சிங் வந்து தமிழில் இருக்கும், கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். ஓகே, ஸோ இதை மட்டும் படித்தாலே போதும், ரயில்வே எக்ஸாமுக்கு நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் குரூப் டி எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆப்பில் இருக்கக்கூடிய வீடியோஸ் மட்டுமே போதுமானது. குரூப் டி எக்ஸாம் அதே மாதிரி RPF கான்ஸ்டபிள்லாம் நீங்கள் கிளியர் பண்ணணும்னா இதுல இருக்க வீடியோஸ் மட்டுமே பார்த்தாலே போதுமானது. அதுலயே பிராக்டிஸ் பண்றதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தனியா மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் क्वेश्चन ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஓகே, சோ நீங்க எஸ்ஐ லெவல்ங்கும்போது இதுல இருக்கக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு பிளஸ் அது கூட நான் புக்ஸ் சொல்லியிருப்பேன், அந்த புக்ஸ்லயே நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி NTPC லெவல், NTPCல 2 லெவல் இருக்கு, CBT 1 CBT 2 இருக்கு. சோ அதுக்கும் நீங்க நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்ல பிராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கான வீக்லி ஸ்டடி பிளானும் நம்ம ஆப்லயே அவைலபிளா இருக்கு. சோ அந்த ஸ்டடி பிளானை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, சோ அது மட்டும் இல்லாம 90 டேஸ்க்கான ஸ்டடி பிளானும் இருக்கு. இந்த பேட்ச்ல நீங்க ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் டைம் வேலிடிட்டி. ஸோ இது வந்து மந்த் அண்ட் ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த 70% ஆஃபர் கூட கூப்பன் கோட் ஆஃபரும் நம்ம ரயில்வே பேட்ச்ல வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ நீங்கள் கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 200 rupees வந்து கம்மியாகும். ஓகேவா? ஸோ இந்த கூப்பன் கோட் ஆஃபர் வந்து இன்னும் நாளையோட முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ 2 days, இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் இருக்கும். ஸோ நாளைக்கு ஈவினிங் 6 o'clock கூட இந்த கூப்பன் கோட் ஆஃபர் வந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த மந்த்துக்கான ஆஃபர் வந்து முடிஞ்சிடும். ஓகே, ஸோ அந்த கூப்பன் கோட் வந்து LAM25. இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ லாஸ்ட் டைம் மிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த டைம்ல இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸஸ் பத்தின டவுட் இருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கலாம். இதே மாதிரி தான் SSC பேட்ச்லயும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும். ஸோ இந்த நம்பர் இல்லைன்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். 8925050798. உங்களுக்கு கிளாஸஸ் பற்றின டவுட்டு, எக்ஸாம் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. 2 நம்பரில் எந்த நம்பருக்குனாலும் நீங்கள் வந்து கால் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் SSC பேட்சில். ஸோ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSC பேட்சில் உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து இருக்கும். நம்ம ரயில்வே பேட்சில் ரயில்வே எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அங்கே இங்கிலீஷ் கிடையாது, மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ் மட்டும்தான். SSCயில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சப்ஜெக்ட் இங்கிலீஷ்னு ஒன்று இருக்கும். ஸோ SSC பேட்சில் உங்களுக்கு இங்கிலீஷும் கவர் ஆகியிருக்கும். ஸோ இங்கிலீஷு, மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், ஸோ இது எல்லாமே கவர் ஆகியிருக்கும். ஒவ்வொரு டாபிக்லயும் உங்களுக்கு சர்க்கிள் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ வீக்லி ஸ்டடி பிளான் இருக்கும். அந்த பிளான் படி நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுமானது. எக்ஸாம் வந்து ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இது போகவே உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம ஆப்ல 6000+ டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ ரயில்வே அண்ட் SSCக்கான கம்பைன்டு டெஸ்ட் சீரிஸ். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்லையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது போகவே டவுட் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ கேட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ டெய்லி போடக்கூடிய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது புக்ஸ் வேணும்னா நம்ம டெலகிராம் குரூப்ல வந்து புக்ஸ் இருக்கு, அந்த புக்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் இன்னும் நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலைன்னா லக்ஷ்மி மேக்ஸ் டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலனாலும் டெலகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆப்பை டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட ஸோ பிப்ரவரியில் எக்ஸாம் வந்தாலும் நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 months டைம் கொடுப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட உங்கள் கையில் வந்து எக்ஸாமுக்கும் இப்போயும் இருக்கக்கூடிய கேப் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு மேலேயே நமக்கு டைம் இருக்குது. ஸோ இந்த 4 months அதுக்கப்புறம் உங்களோட பேட்ச் வந்து நீங்கள் எப்போனாலும் உங்களுக்கு எக்ஸாம் போடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்சாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் இருக்கும். லாஸ்ட் பேட்சாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்சுக்கும் லாஸ்ட் பேட்சுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு 1 month or 2 monthsக்கு மேலேயே டைம் இருக்கும். ஓகேவா? ஸோ எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு 4 months, அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2 months போட்டால் கூட ஒரு 6 months இப்போவே டைம் இருக்குது நம்ம கால்குலேட் பண்ணாலே. ஓகேவா? ஸோ அதனால் கரெக்டாக டெய்லி படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, திருப்பியும் நாம இன்னொரு கிளாஸ்ல மீட் பண்ணுவோம். ஸோ இந்த கிளாஸ் பத்தின டவுட் ஏதாவது இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ மறக்காம நான் சொன்ன கொஸ்டினுக்கும் ஆன்சர் என்ன வருதுங்கிறத கண்டுபிடிச்சு கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, தேங்க்யூ.